ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நல்லா ஒரு டேஸ்டியான ரயில்வே சிக்கன் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துகிட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், இதோட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசால் தூள் சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு இதில் டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ், சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. 1/2 லெமனையும் பிழிஞ்சிட்டு இதோட சேர்த்து ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஆயிலை நல்லா ஹீட் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த சிக்கனையும் சேர்த்து நல்லா ப்ரௌனிஸ் ஆகிற வரையிலும் பொரிச்சு எடுத்துருங்க. ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்து 10 பூண்டு பல்ல பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கேப்சிகத்தை இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதங்கினதுமே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஃபைனலாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்து மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டிங்கன்னா ஒரு டேஸ்டியான ரயில்வே சிக்கன் ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ்.